அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, நெல்லையிலே உள்ள ஜெயம் இயற்கை மருத்துவமனையின் சார்பாக சித்த மருத்துவர் டாக்டர் ராஜு அவர்கள் நான் பேசுகின்றேன். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம் என்றால், இன்றைய சூழ்நிலைக்கு பனியும் வெயிலும் சேர்ந்து மனிதர்களை வாட்டக்கூடிய ஒரு நோய் என்னவென்றால் கபம்தான். அவை வாதம், பித்தம், கபம் என்று சொல்வதிலே கபம் மூன்றாவது நாடியிலே இருந்து அந்த கபம் ஆதிக்கம் அதிகமான முறையில் இருக்கிறது. அது எப்பதனால் ஏற்படுகிறது என்றால், பனியில் நனைவதனாலும், குளிர்ந்த தண்ணீரை அடிக்குறுக்க நாம் பருகிக்கொள்வதனாலும், தலையிலே நீர் கோர்வை ஏற்பட்டு அவை நாசி வழியாகவும், காது வழியாகவும், தொண்டை வழியாகவும், இவை நுரையீரல்கள் செல்லும்போது நுரையீரல்கள் பாதிக்கப்பட்டு அங்கே காற்று மண்டலம் உள் வருவதும் வெளி போவதும் தடைபடுகின்றது. அப்படி தடைபடக்கூடியதுக்கு ஆரம்ப காலகட்டத்திலே நாம் வீடுகளிலே சில மருத்துவங்களை உடனடியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். வெளிப்பிரயோகத்திற்கு சூடம், வெற்றிலை, சிறிது உப்பு இவை நன்றாக நசுக்கி தொண்டை, நெற்றி, பிடரியிலே தடவினோம் என்றால் அந்த கபத்தினுடைய இதுகள் கம்மியாகும். சரி, உழுக்கள் கொடுக்க வேண்டும் என்றாக அதே உப்பு, மிளகு, இது சிறிது கருப்பட்டி, இந்த கருப்பட்டியை சேர்த்து சிறிது துளசியவும் சேர்த்து துவையல் போல் அரைத்து அதை நாம் நன்றாக சுவைத்து விழுங்க வேண்டும். அப்படி சுவைத்து விழுங்கி சிறிது சூடான தண்ணீர் பருகினோம் என்றால் உணவு குழாய், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் வரைக்கும் அவை செல்லக்கூடியது. அப்படி ஒவ்வொரு பகுதியாக செல்லும்போது கபத்தால் சம்பந்தப்பட்ட அத்தனையுமே மறுத்து அவை வெளியேற்றிவிடும்.